ஹே ஆல், இன்றைக்கி வந்துட்டு பார்பிக்யூ விங்ஸ் தான் செய்ய போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அது மேரினேஷன் வந்துட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு 1/2 kg எடுத்திருக்கேன் விங்ஸு. இதில் வந்துட்டு ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சோயா சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சில்லி பவுடர் போட்டு இது மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மைதா எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு கார்லிக் பவுடர், அப்புறம் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஆனியன் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஸ்பைஸஸுக்காக வந்துட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ரெட் சில்லி பவுடரும், ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து பேப்ரிக்காவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து அதிலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருந்தேன், ஸோ அதனால் இதில் நான் ஆட் பண்ணல. இப்போ மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்துட்டு இதில் போட்டு நல்லா கோட் பண்ணிக்கலாம். கோட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெலாம் வந்துட்டு தட்டிட்டு அந்த சிக்கன் பீசஸ் மட்டும் இப்போ நல்லா ஆயிலில் வந்துட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்காக கடாயில் ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு டீப் ஃப்ரை பண்ணுறதுக்காக. இப்போது ஒவ்வொரு விங்ஸாக போட்டு நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமேலு இப்போது இதை எடுத்துக்கிறேன் நான் தனியாக. ஸோ இப்போது சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான பார்பிக்யூ சாஸ் வந்துட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது ஹோம்மேட் பார்பிக்யூ சாஸ் தான், நான் வீட்டிலே ரெடி பண்ணது. ஸோ இதோட ரெசிபி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அண்ட் இதோட வீடியோ நான் இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு நான் இதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட்டு கடாய் வந்துட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலு நம்மளுக்கு தேவையான அளவு சாஸ் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேலு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க விங்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்துட்டு அந்த சாஸோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்துட்டு கோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இது ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு பார்பிக்யூவே 2 டைப்ஸ் இருக்குது. நம்ம கோல் பார்பிக்யூ பண்ணலாம், பார்பிக்யூ சாஸ் ரெடி பண்ணி இந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போது இதுக்கு மேலே வந்துட்டு டெக்கரேஷனுக்காக நான் வந்துட்டு ஒயிட் செசமி சீட்ஸ் எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு வந்துட்டு மேலே வந்துட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு கொத்தமல்லி வந்துட்டு மேலே போட்டுடுறேன். ஸோ அவ்வளோதான். ஒரு குயிக்காக வந்துட்டு ஒரு பார்பிக்யூவிங் வீட்டிலே வந்துட்டு நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.